இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தோனேஷியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் மலையோர குக்கிராமங்களில் மண்பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் 170க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆறுகள் கரை புரண்டு ஓடியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் 10க்கும் மேற்பட்டோர் சிக்கி உயிரிழந்ததாகவும் 2 பேர் மாயமாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.